சீவி எடுத்துக்கோங்க. இப்படி பேப்பர் மாதிரி இருக்குது. 2 கப் கடல மாவு எடுத்துக்கோங்க. 1½ ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. 1 ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்குங்க. கார்ன்ஃப்ளவர் 1 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் நான் 1/2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்குங்க. நான் கொஞ்சம் ஒரு சிட்டிக்கு சோடாப்பு சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்குங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு சூடானதும் அரைஞ்சி வச்சுருக்க பீட்ரூட்டை பஜ்ஜி மாவில் சேர்த்து பொரிச்சு எடுத்துருங்க. அடுப்பை வேகிறதுக்கும் டைம் ஆகும். அதே மாதிரிங்க அதை வெளியே எடுத்து வச்சுருவாங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த இதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டுன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.